இந்த பிளாக் அண்ட் டெக்கர் மிஷின் பம்ப் மெக்கானிக் ஒருத்தவங்க சென்னையிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. சுத்தமாக ரன் ஆகலை. பேட்டரியை செக் பண்ணால் 12 வோல்ட் இருக்குது. ஸோ மெஷின் சைடு தான் ப்ராப்ளம். கவரை கழட்டிட்டு மல்டிமீட்டரை பேட்டரி கிளிப்பில் மாட்டிட்டு சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் வோல்டேஜ் சடனாக ட்ராப் ஆகுது. சரின்னு வேற ஒரு 12 வோல்ட் பேட்டரி கனெக்ட் பண்ணால் ரன் ஆகுது. ஸோ பேட்டரி தான் ப்ராப்ளம். பேட்டரி கவரை கழட்டிட்டு பார்த்தா நிக்கல் கடமியம் பேட்டரியாக இருக்குது. இதை நம்ம மிஷினுக்கு லித்தியம் பேட்டரியாக மாற்றிருக்கேன். மெஷின் இப்போ ரன் ஆகுது. மெஷின் கவரையும் பேட்டரி கவரையும் மாட்டிப்போம். எப்பவும் போல சார்ஜிங் வோல்டேஜ் பார்க்கவும் பேட்டரி வோல்டேஜ் பார்க்கவும் மினி வோல்ட் மீட்டர் கொடுத்துருக்கேன். கடைசியில் ஸ்க்ரூ அண்ட் ட்ரில் டெஸ்ட் பண்ணிட்டு சென்னைக்கு கொரியர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி பேட்டரி டூல் ரிப்பேர் அண்ட் ஆல்ட்ரேஷன்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.